ஹாய் ஆல், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஏலகிரியில் இருக்கிற ஜலகம்பாறை ஃபால்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். இது திருப்பத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்கு. ஏலகிரியிலேருந்து இந்த ஃபால்ஸுக்கு நம்ம டிஸ்டன்ஸ் பார்த்தோன்னா மொத்தமாக 37 கிலோமீட்டர் வருது. இந்த ஃபால்ஸ் பார்த்தோன்னா காலையில் 7 மணிலேருந்து மாலை 6 மணி வரைக்கும் ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த ஃபால்ஸுக்கு போகிற வழி பார்த்தோன்னா திருப்பத்தூர் மாவட்டத்தில் அமைஞ்சிருக்க சாக்ரட் ஹார்ட் காலேஜ்லேருந்து ஆப்போசிட் ரோடு எடுக்கணும். அந்த ரோடு எடுத்து நம்ம ஸ்ட்ரைட்டாக போனோன்னா எல்லா இடத்துலையுமே சைன் போர்ட்ஸ் வச்சுருக்காங்க. அந்த சைன் போர்ட்ஸை ஃபாலோ பண்ணி போனோன்னா நம்ம இந்த ஃபால்ஸை ரீச் பண்ணிடலாம். இந்த இடத்தோட எக்ஸாக்ட் லொக்கேஷனையும் கீழே பிங் பண்ணுறேன், உங்களுக்கு வேணும்னா நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த ஜலகம்பாறை ஃபால்ஸுக்கு ஏலகிரி மலையிலேருந்து ட்ரக்கிங் ரூட்டும் இருக்குது. நீங்கள் ட்ரக் பண்ணணுன்னா நிலவூர் வந்துட்டு அங்கேருந்து 5 கிலோமீட்டர்ஸ் நீங்கள் ட்ரக்கிங் பண்ணி வந்தீங்கன்னா இந்த ஃபால்ஸை ரீச் பண்ணிடலாம். நாங்கள் இன்றைக்கி ரோட்வேல தான் போகிறோம். இந்த சாலை வழியாக ட்ராவல் பண்ணி போகும்போது வியூவே ரொம்ப நல்லா இருந்தது. போகிற வழி ஃபுல்லாக தென்னை மரமும் வயலுமா ஃபுல்லாக க்ரீனரியாக இருந்தது. அது மட்டும் இல்லாமல் நம்ம ட்ராவல் பண்ணி போகும்போதே ஏலகிரி ஹில்ஸோட பேக் சைட் வியூவும் நம்மளால் பார்க்க முடிஞ்சுது. மொத்தமாக இந்த ஃபால்ஸோட ட்ராவலிங் எக்ஸ்பீரியன்ஸே ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்போ நம்ம ஃபால்ஸை ரீச் பண்ணிட்டோம். உள்ளே என்ட்ரு ஆனோடனே வண்டிங்களுக்கான என்ட்ரி ஃபீ வாங்குகிறாங்க. என்ட்ரி ஃபீ எவ்வளோ சார்ஜ் பண்ணுறாங்கன்னா 2 வீலர்ஸ்க்கு 20 ரூபா, ஆட்டோவுக்கு 30 ரூபாவும், காருக்கு 50 ரூபாவும் சார்ஜ் பண்ணுறாங்க. நாங்கள் வீக்கெண்டில் வந்திருந்தோம், அதனால் கொஞ்சம் கும்பல் அதிகமாக தான் இருந்தது. ஆனால் பார்க்கிங் ஸ்பேஸ் நல்லா ஸ்பேஷியஸாக இருந்தது. பார்க்கிங்கில் வண்டியை விட்டுட்டு வந்தோடனே முதல்ல ஒரு பெருமாள் கோயில் வச்சுருக்காங்க, உள்ளே ஒரு முருகர் கோயில் வச்சுருந்தாங்க. இங்கேருந்தே அந்த ஜலகம்பாறை ஃபால்ஸ் நல்லா தெரிஞ்சிச்சு. என்னால் கேமராவில் கேப்சர் பண்ண முடியல, ஆனால் இங்கேருந்து பார்க்கும் போதே ரொம்ப அழகாக இருந்தது. இப்போ வாங்க நம்ம ஃபால்ஸை பார்க்க போகலாம். இங்கே தான் என்ட்ரி ஃபீ கலெக்ட் பண்ணுறாங்க. ஒரு ஆளுக்கு 10 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே பாருங்கள், போர்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க, ஒரு ஆளுக்கு 10 ரூபா என்ட்ரி ஃபீ சார்ஜ் பண்ணுறாங்க. ஸ்டெப்ஸ் ஏறி போனால் தான் நம்ம ஃபால்ஸை ரீச் பண்ண முடியும். இது மொத்தமாக ஒரு 100 ஸ்டெப்ஸ்க்குள்ளே தான் இருக்கும். ஸ்டெப்ஸ் ஏறி போகும்போதே சைடில் ஒரு சின்ன நீரோட மாதிரி ஓடிட்டே இருந்தது. அது பார்க்குறதுக்கே நல்லா ரெஃப்ரெஷிங்காக இருந்தது. அதே மாதிரி இந்த ஸ்டெப்ஸ் ஏறும் போதே நம்மளால் ஃபால்ஸ் சவுண்டையும் கேட்க முடிஞ்சிச்சு. இந்த ஜலகம்பாறையோட பெஸ்ட் சீசன் பார்த்திங்கன்னா நவம்பர் டு பிப்ரவரி. ஆனால் நாங்கள் இந்த மே மந்தில் தான் போயிருந்தோம். அப்பயுமே தண்ணி ஃப்ளோ நல்லா தான் இருந்தது. ஒரு வேளை இப்போ ரீசண்டாக நல்லா மழை பெஞ்சனால இங்கே தண்ணி அதிகமாக இருக்கும் என்னவோ எங்களுக்கு தெரியல. இப்போ நம்ம ஃபால்ஸ் கிட்ட ரீச் பண்ணிட்டோம். இந்த சைடில் தெரிகிற எல்லோ ரூம்ஸ் வந்து லேடிஸ் ட்ரெஸ்ஸிங் ரூம். இந்த ஃபால்ஸ் பக்கத்துலேயே லேடிஸ்க்கு ட்ரெஸ்ஸிங் ரூம் அவைலபிளாக இருந்துச்சு. இந்த ஃபால்ஸ்க்கு மேலே இருந்தே நம்மளால் முருகர் கோவிலை பார்க்க முடியுது. இந்த கோவில் பார்த்திங்கன்னா வெளியே லிங்க வடிவில் மேலே பாம்பு இருக்க மாதிரி இருக்குது, ஆனால் உள்ளே வந்து முருகர் சிலை வச்சுருக்காங்க. ஃபால்ஸுக்கு தண்ணி பார்த்திங்கன்னா ஏலகிரி மலையில் இருக்கிற அட்டாறு நதியிலேருந்து வருது. இந்த மெயின் ஃபால்ஸோட ஹைட்டு பார்த்தோன்னா 15 மீட்டர் கிட்ட இருக்கும். நீங்களும் ஏலகிரி ட்ரிப் பிளான் பண்ணிங்கன்னா முதல்ல வந்து இந்த ஜலகம்பாறை ஃபால்ஸை விசிட் பண்ணிவிட்டு அடுத்தது ஏலகிரி ஹில்ஸ் ஏறினீங்கன்னா இன்னும் நல்லா என்ஜாய் பண்ணுவீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அமுக்குனீங்கன்னா நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்னும் நிறையா இடங்களை பற்றின வீடியோக்களையும் ரெசிபி வீடியோக்களையும் நம்ம சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கேன், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பை.